அஷ்டசூர்ணம் தான். ரைட். அடுத்துங்க, நெஞ்சு சளி எத்தனை வயசுல? ரைட்டு. சளியில் எவ்வளோ சளி இருக்கு சாமி. நெஞ்சு சளிக்கிறது கபங்கட்டுதல்னு பேர். ஒரு மனிதனோட உயிர் பிரியும் பொழுது என்ன சத்தம் வரும்? சளிதான். மூச்சு விட முடியாமல் பிளாக் பண்ணிடும். அந்த பழைய காலத்தில் பித்தளை பாத்திரத்தில் வந்து ஈயம் பூசலன்னு வச்சுங்களேன், ஒரு லேயர் ஃபார்ம் ஆகும். அதுபோல் நுரையீரலில் ஒரு லேயர் ஃபார்ம் ஆகும் சாமி. அந்த லேயரை நம்ம வந்து காலி பண்ணால் தூதுவளை கஷாயம், தூதுவளை கஷாயம் இல்லாட்டி தூதுவளை பொடியை வந்து தேனில் குழப்பி சாப்பிட்டாலும் அது கேட்கும்.